அனைவருக்கும் வணக்கம். உழுதுண்டு வாழ்வோமை சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இப்போ நம்ம வச்சுருக்கிறது மஹிந்திரா 245DI டிராக்டரு. அதுக்கு எப்படி ரொட்டாவேட்டர் சாஃப்ட்டு ரொட்டாவேட்டர் எப்படி மாற்றோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ 2 ரொட்டாவேட்டரை நிறுத்திட்டு சமமான பகுதியில் நம்ம நிறுத்திட்டு ரொட்டாவேட்டரோட டிராக்டரில் இருக்கிற 2 ஆமையும் 2 பக்கம் மாட்டலாம். 2 ஆம் மாட்டிட்டு அதுக்கப்புறம் ரொட்டாவேட்டர் சாஃப்ட்டு தான் மாட்டணும். பாம் மாட்டுற பாருங்கள். இப்போ ஆம் மாட்டினதுக்கப்புறம் ரொட்டாவேட்டரில் ஃபஸ்ட்டு அந்த சாஃப்ட்டை பிடிஓ சாஃப்ட்டை மாட்டிக்கலாம். அதுக்கப்புறம் டிராக்டரில் அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டிக்கலாம். இப்போ மாட்டும்போது நம்ம டிராக்டரில் ரொட்டாவேட்டருக்கு தனியாக அந்த கலப்பையெல்லாம் மாட்டுறதுக்கு ஒரு பெட்டு ஒன்று செய்யணும். பாருங்க, இதுதான் பெட்டு. இந்த பெட்டு டிராக்டர் கம்பெனியில் நமக்கு அதெல்லாம் கிடைக்காது. நம்ம தனியாக லேத்தில் விட்டு இதெல்லாம் செஞ்சுக்கணும். அப்போ தான் டிராக்டருக்கு எந்த ஃபால்ட்டும் ஆகாது, ரொட்டாவேட்டருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இப்போ பிடிஓ சாஃப்ட்டை மாட்டுறாங்க. இப்போ இதுக்குள்ளே போட்டு மாட்டிட்டு இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு போல்ட் இருக்கும். இந்த போல்ட்டு நீங்கள் இந்த சாஃப்ட்டு வாங்கும்போதே கேட்டு இன்னொரு 10 வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா இது உடஞ்சு போகும். இது உடையிலின்னா நம்ம இந்த ரொட்டாவேட்டருக்கும் டிராக்டருக்கும் வர்றது ஏதாவது பிரச்சனை ஆயிரும். உள்ளே ரொம்ப பெருசான ஃபால்ட்டாகி போயிடும். அதனால் இது நம்ம வாங்கி வச்சுக்கணும். இப்போ சாஃப்ட்டு நம்ம வாங்கும்போது கொஞ்சம் நீளமாக இருக்கும். நம்ம டிராக்டருக்கு தகுந்த மாதிரி அளவு வச்சு நம்ம லேத்தில் அங்கேயே அறுத்து மாட்டிட்டு வந்துடணும். இல்லைன்னா வீட்டில் கொண்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு லேத்து கொண்டு வர மாதிரி ஆயிரும். நாங்கள் மஹிந்திரா தான் எடுத்தோம். அங்கே எடுக்கும்போது நீங்கள் கேட்டுக்குங்க, எல்லாத்தினுடைய பார்ட்ஸு ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே கிடைக்குதான்னு கேளுங்க. இப்போ மேலே மாட்டுறாங்க. சின்ன டிராக்டர் எடுக்கும்போது அந்த கிரீஸ் அடிக்கிற பின்னு எல்லாமே இருக்குதா, இங்கேயே கிடைக்குமா, இல்லை எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுக்குங்க. ஏன்னா நாங்கள் இதெல்லாம் கேட்காம விட்டதுனால ஒரு டைம் பிடிஓ சாஃப்ட் ஃபுல்லாகவே சுத்தாமல் உடஞ்சு போயிடுச்சு. அப்போ ஈரோட்டில் 4-5 கடைக்கு போனோம். திருமுருகன் போனோம், அங்கே கிடைக்கும்னு அங்கே போனோம், அங்கேயும் கிடைக்கல. முருகன் போனோம், விஎஸ்டி டிராக்டர்ஸ் போய் அங்கே கூட கேட்டோம், எங்கேயுமே கிடைக்கல. ஒரு நாள் முழுக்க அலைஞ்சு மறுபடியும் மஹேந்திரா ஷோரூம் போனால் அங்கேயே இல்லை, ஈரோட்டில் மஹேந்திராலேயே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு நண்பர் கருமலையான் போக சொன்னாங்க. கருமலையான் அக்ரோ சர்வீஸ் திண்டல் பக்கத்தில் இருக்குது. அதுக்கு போய் தான் அவங்க தான் இதை செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கு நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. ஆனால் அந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்க என்ன பிரச்சனைனாலும் அதை செஞ்சு கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் நீங்கள் நான் இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம விவசாயி ஒவ்வொரு டைமும் இதெல்லாம் பார்த்து சிரமப்படுறதுக்கு லேத்துக்கு கொண்டு போனால் அந்த பொருள் இருக்காது. சின்ன டிராக்டருடைய இது இல்லை அப்படின்ட்டுறாங்க. நான் அந்த பால்ஸ் கிடைக்கல, பிடிஓ சாஃப்ட்டுக்குள்ளே போடுற பால்ஸ் எங்கேயுமே கிடைக்கல, எங்கள்கிட்ட பெருசு தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. இதுக்காக நாங்கள் ஒரு நாள் இல்லை 2-3 நாள் தொடர்ந்து அலைஞ்சு அதுக்கப்புறம் கருமலையான் போய் அங்கேயே கொடுத்துட்டு அவங்க செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்தோம். அதனால் நீங்கள் என்னமோ ஒரு டைம் வாங்க போகிறோம், அந்த வாங்கும்போது அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லை. இல்லையா, நீங்கள் கிடைக்கலனா நீங்கள் தயவு செஞ்சு இதுக்கெல்லாம் வாங்கி வைங்க, நாங்கள் ஒவ்வொரு டைமும் எங்கே அலையிறது அப்படின்னு நம்ம ஒவ்வொரு டைமும் சொல்லும்போது தான் அவங்க இதை பண்ணுவாங்க. அதனால தான் நான் இதை ஸ்பெசிஃபிக்காக சொன்னேன், எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோன்னு. இவ்வளோதான். இந்த ஆம் மாட்டினதுக்கப்புறம் ரொட்டாவேட்டரை எடுத்துகிட்டு போகலாம். அவ்வளோதான், எல்லாமே மாட்டியாச்சு. இப்போ கரெக்டாக எல்லா இதுவும் நட்டு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துங்க. ஒவ்வொரு டைமும் கிரீஸ் அடிக்கும்போது இந்த ரொட்டாவேட்டர் சாஃப்ட்லேயும் அடிக்கணும். அதெல்லாம் பார்த்து அடிச்சுக்குங்க. அனைவருக்கும் நன்றி.